ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. விளக்கம். யாரிடத்திலும் நடுநிலைமை தவறாமல் இரக்கம் காட்டாமல் குற்றம் இன்னதென்று ஆராய்ந்து அதற்குத் தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனது நீதிமுறையாகும். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. விளக்கம். உலகில் உள்ள உயிர்கள் யாவும் மழையை நோக்கி வாழ்கின்றன. அதுபோல மன்னவனின் செங்கோன்மையை நோக்கி குடிகள் வாழ்கின்றனர். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். விளக்கம். அந்தணர் போற்றும் மறைநூலுக்கும் அறத்திற்கும் அடிப்படையாய் நின்று உலகத்தை காப்பது மன்னவனது செங்கோன்மையாகும். குடிதழீ கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழீ நிற்கும் உலகு. விளக்கம். குடிகளை அன்போடு அணைத்துக் கொண்டு செங்கோல் செலுத்துகின்ற அரசனுடைய அடியைத் தழுவி இவ்வுலக வாழ்வு நிலை பெறுவதாகும். இயல்புளிக் கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. விளக்கம். நீதிமுறைப்படி செங்கோல் செலுத்தும் மன்னவன் நாட்டில் பருவமழையும் நிறைந்த விளைபொருள்களும் ஒருங்கே ஏற்படுவன ஆகும். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதூம் கோடாதெனின். விளக்கம். வேந்தனுக்கு வெற்றி அளிப்பது அவன் கையிலுள்ள வேல் அன்று. அவனது செங்கோல் கோணாதிருக்குமானால் அதுவே வெற்றி அளிப்பதாகும். இறை காக்கும் வையகமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச் செயின். விளக்கம். உலகத்தையெல்லாம் மன்னன் காப்பாற்றுவான்.
நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி புரிவானாயின் அரசனை அந்த முறையே காப்பாற்றும். எண்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தண்பதத்தான் தானே கெடும். விளக்கம்: முறையிட வருபவரது காட்சிக்கு எளியனாய் அவர்களது குறைகளை கேட்டு ஆராய்ந்து முறை செய்யாத மன்னவன் தாழ்ந்த நிலையில் நின்று தானே கெட்டழிவான். குடிப்புறங்கா தோம்பிக் குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். விளக்கம்: குடிகளை பிறர் வருத்தாமல் காத்தும் தானும் அவர்கட்கு நன்மை செய்து பேணியும் அவர்களது குற்றங்களை தக்க தண்டனையால் ஒழித்தும் முறை செய்தல் அரசனது தொழில், பழி அன்று. கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களைகட்டதனொடு நேர். விளக்கம்: கொடியவர்களை கொலை தண்டனையால் அரசன் ஒருத்து மற்றவர்களை அருளோடு காத்து முறை செய்தல் பசும் பயிரில் களை எடுப்பது போன்ற சிறந்த செயலாகும்.